1/2 கிலோ கிராப் தான் எடுத்துருக்கோம். ஸோ சின்ன வெங்காயம், டொமேட்டோ, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அண்ட் நம்மளோட ஐட்டம் மிளகு சீரகம் இதுலேயும் இருக்குது. ஸோ இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதை அரைச்சிட்டு அது கூட சேர்ந்து இந்த சின்ன வெங்காயத்தையும் பூண்டு இதையை வந்து மிக்சியில் லைட்டாக குறை அரைச்சிட்டு we will start. மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு ஸோ இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இது கூட ஒரு கை சின்ன வெங்காயமும் ஒரு 5 to 6 பல் பூண்டு இதை வந்து லைட்டாக அரைச்சி வச்சோம். கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஆயிலை ஊற்றிட்டு ஓவோட வீடியோஸ்லாம் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் 20% தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்னொரு 90% to 80% அப்படியே இருக்குது. ஸோ எடிட்டிங்லாம் ரொம்ப முடியல. லைக் இந்த வெதருக்கும் அதுக்கும் உட்காந்து எடிட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அண்டு பரவாயில்ல. ஸோ ஃபஸ்ட்டு இந்த சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாவையும் போட்டு ஃப்ரை பண்ணிட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்ச சீரகம், சோம்பு, அப்புறம் பெப்பர் ஸோ இது கூட அப்படியே நம்ம தக்காளி இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துருவோம். இப்போ வந்து கிராப்பை தூக்கி உள்ளே போட்டுட்டு ஸோ இப்போ நம்ம அந்த டாஸ் பண்ண கிராபெல்லாம் தூக்கி உள்ள போடுறோம். ஸோ இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் மஞ்சள்தூள், அண்ட் தேவையான அளவு சால்ட், தண்ணி தேவையான அளவு ஊற்றிடுவோம்.